ஹாய் ஹலோ மக்களே, நம்ம சிஜே குயின் ஃபன்ல பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தேன் எடுக்க முன்னாடி ஸ்மோக் அந்த புகை போடுறது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சாலும் ஒரு வாட்டி கூட நான் சொல்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, தேங்காய் நார் தான் வைக்கணுமான்னு கேட்குறாங்க. தேங்காய் நாரும் வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சருகு இலை இருக்குல்ல, காஞ்ச இலையெல்லாம் இருக்குல்ல, அதை போட்டு நம்ம ஸ்மோக் வந்து போடலாம். ஸ்மோக் போடுறதுனால ஈயோட கண்ணில் அடிக்கும்போது ஈ சின்னதாக ஒரு மயக்க நிலைக்கு போகும். அதனால தேன் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கிடைக்காது. அதுக்குன்னு ரொம்ப அதிகமாகவும் புகை போட்டக்கூடாது. அதுவும் தேனீக்கு ரொம்ப கெடுதல் தான். இது தேனீ வளர்ப்புக்கு தேவையான நுணுக்கமான வீடியோக்களை மேல்மேலும் பார்க்கலாம். டாடா பாய்.